ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, என் உருவத்தை தொட்ட உனக்காகவே 10 மடங்கு அதிர்ஷ்டத்தை இந்த சாயப்பா உன் வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்க்க போறேன். இனிமே நீ எதை பற்றியும் யோசிக்கவோ கவலைப்படவோ அவசியம் இல்லை. நீயாக உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து விட்டு போ. வாழ்க்கையில் ஏற்படும் சோதனைகளை எல்லாம் இதுவும் கடந்து போகும் நினைக்க பழகு. உன் முயற்சிக்கு நல்ல பலனை கொடுத்து உன் வாழ்க்கையில் வெற்றியை உண்டாக்கி உனக்கான மகிழ்ச்சியை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. கவலைகளையும் கஷ்டங்களையும் அவமானங்களையும் தோல்விகளையும் தேவையில்லாத பழிகளையும் ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையை வாழ வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. என்ன நடந்தாலும் அதை தூக்கி ஒரு ஓரமாக வச்சுக்கிட்டு வாழ்க்கையை சரியாக சந்தோஷமாக வாழ தயாராகு. நேற்று நடந்ததை உன்னால் சரி செய்ய முடியாது. நாளைய நாள் இப்படி தான் இருக்கணும்னு நீ உத்தரவு போடவும் முடியாதல்லவா? அப்புறம் என்ன, இன்றைய நாளை நீ நல்லபடியாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போ. இன்னைக்கு இருக்கிற இன்பமும் துன்பமும் கூட உனக்கு நிரந்தரம் கிடையாது என் செல்லமே. ஆனால் நீ செய்கிற நன்மையும் தீமையும் நிரந்தரமானது. அதனால் எப்போதும் எல்லாரும் நல்லா இருக்கும் விதமாக நன்மைகளை மட்டும் செய்ய பழகு. நல்ல விஷயங்களை யார் சொன்னாலும் கேட்டுக்கோ. ஆனால் கெட்ட விஷயங்களை உன் கூட பிறந்தவங்களோ நண்பர்களோ சொன்னாலும் கூட அதை கேட்கக்கூடாது என் செல்லமே. எதை செஞ்சாலும் நீ எவ்வளவுதான் மற்றவங்களுக்கு நல்லதை செஞ்சாலும் யாரையும் திருப்திப்படுத்த உன்னால் முடியாதுங்கிற உண்மையை புரிஞ்சுக்கோ. அடுத்தவங்களுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு வேணுன்றதுக்காக நீ எல்லாத்தையும் தியாகம் செஞ்சு உன் வாழ்க்கையை கஷ்டப்பட்டு வாழாதே. ஏன்னா நீயும் இந்த உலகத்தில் வாழதானே பிறந்திருக்க. உனக்குன்னு சில கடமைகள் இருக்கலாம், பொறுப்பு இருக்கலாம். அதுக்காக நீ உன் வாழ்க்கையை வாழாமல் அடுத்தவங்களுக்காக எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்தீனா ஒரு கட்டத்தில் உனக்கு வாழ்க்கை மீது வெறுப்பு வந்துடும். அதனால் நீ உனக்காகவும் வாழ பழகு. மற்றவங்களுக்கு தேவையானதையும் செஞ்சு கொடு. கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறேங்கிற பேரில் அவங்க வாழ்க்கையில் என்ன நடந்தது, வீட்டில் என்ன நடக்குதுன்ற ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காகவே நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. உனக்காக யாராவது ஆறுதல் சொல்கிறேன்னு வந்தாங்கன்னா உன் மனசில் இருக்க கஷ்டத்தையும் உன் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளையும் சொல்ல வேண்டாமே செல்லமே. எப்போதுமே நம்ம தோற்று போயிடுவோமோ, நமக்கு வேலை போயிடுமோ, வருமானம் போயிடுமோ, நம்ம கஷ்டப்படுவோமோ நினச்சி பயந்துக்கிட்டே இருப்பதை விட என்னதான் ஆகுதுன்னு பார்க்கலாம்னு அதை மாற்றுவதற்கான முயற்சியை செஞ்சுவிடு. ஆபத்தை ஒருமுறை எதிர்கொள்வது பரவாயில்லை என் செல்லமே. எந்த விஷயத்தில் நீ அதிகமாக நம்பிக்கை வைக்கிறியோ அந்த விஷயம் உனக்கு அதிகமாக ஏமாற்றத்தை தருதுன்னு யோசிக்கிறியா? கவலைப்படாத. எதை எப்போ எப்படி சரி செய்யணும்னு இந்த சாயப்பா எனக்கு தெரியும். உன் எதிர்காலத்தை அழகாக்கி உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது இந்த நிகழ்காலத்தை நீ நிம்மதியாக வாழ்ந்து விட்டு போ. வாழ்க்கையில் சில விஷயங்கள் உனக்கு வலியை கொடுக்கும், சில விஷயங்கள் உனக்கு வலிமையை கொடுக்கும். ரெண்டையுமே சமநிலையாக பார்த்துக்கிட்டு நகர்ந்து போய்கிட்டே இருக்கணும். வாழ்க்கையில் பிடித்த வாழ்க்கையை வாழ்பவன் அதிர்ஷ்டசாலி. எந்த வாழ்க்கையாக இருந்தாலும் பிடித்து வாழ்பவன் புத்திசாலி. அன்பாக பழகுவதை மறந்து அளவாக பழகுவதற்கு வாழ்க்கை உனக்கு நிறைய அனுபவங்களை கற்றுக் கொடுத்துருச்சு தானே. முன்னெல்லாம் எல்லாருக்கிட்டையும் நிறைய அன்பாக பாசமாக பழகுன. இப்போதெல்லாம் எல்லாரையும் நம்புறதுக்கே உனக்கு ஒரு பயம் வந்துடுச்சு. அதனால் எல்லாருக்கிட்டையும் அளவாக பேசினா போதும்னு அளவாக நீ பழகுறத நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எது எப்படி இருந்தாலும் உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க நான் இருக்கேன். உன் வாழ்க்கையை அழகாக்கி உனக்கான சந்தோஷத்தை நிச்சயமாக நான் உன் கைகளில் வந்து கொடுப்பேன். என் அன்பு பிள்ளையான நீ எதுக்காகவும் வருந்தாதே என் செல்லமே. சில நேரங்களில் பொறுப்புங்கிறது உன் கனவுகளையும் மகிழ்ச்சியையும் விட மிக பெருசாகவே இருக்கும். அந்த பொறுப்பை சரியாக செய்வதற்கு நீ சிறிதும் தயங்காதே. அடுத்தவங்களை ஈர்க்கணும்னு முயற்சி செஞ்சு நீ உன் வாழ்க்கையை வீணாக்கிட வேண்டாம். உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை மட்டும் செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இரு. உன்னை நீயே மேம்படுத்தி கொள்ள முயற்சி செய்யும் போது அது உன் வாழ்க்கையை உயர்த்துங்கிற உண்மையை புரிஞ்சுக்கோ. உன் மதிப்பை அறியாத மனிதர்களிடமிருந்து நீ விலகிச் செல்வதே உனக்கு சரியாக இருக்கும். வாழ்க்கையில் ஆணவமோ அகங்காரமோ கொள்ளாமல் சுயமரியாதையோட வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. உனக்கான அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு கொடுக்க இந்த சாயப்பா இருக்கேன். வாழ்க்கையில் தடம் மாறும்போதும் நினைவில் கொள்ள வேண்டிய வரிகள் எல்லாமே சில காலம்தான், எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பதுதான். கண்டிப்பாக இப்போதைய சூழ்நிலையும் உன்னை கடந்து போகும்.
யார் உன்னை விட்டுட்டு விலகி போவாங்க, யார் உன்னை தேடி வருவாங்கன்றது உனக்கே தெரியாத விஷயம் அல்லவா? அதனால யாரையும் எதிர்பார்க்காம உன் வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டிய வேலைகளை மட்டும் கண்ணும் கருத்துமா கவனமாக செஞ்சுட்டு போ. நல்ல வாழ்க்கையை நல்ல முறையில் வாழணும்னு நினைக்கிற உன்னை இந்த உலகம் காயப்படுத்தலாம். ஆனால் கண்டிப்பாக நீ நிச்சயமாக வாழ்க்கையில் ஜெயிச்சே தீருவாய். ஏன்னா நீ வாழ்க்கையை ஜெயிக்கிறதுக்காக பிறந்த பிள்ளை. நீ ஜெயமாக சந்தோஷமாக வாழும்படி இந்த சாயப்பா நான் செஞ்சு காட்டுறேன். உன் கஷ்டமான வாழ்க்கை மாறணும், உன் வாழ்க்கையில் சந்தோஷமும் நிம்மதியும் நினச்சி இருக்கணும்னு தானே என்னை நம்பி வந்த. என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ நினச்ச எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுப்பேன் என் செல்லமே. நீ என்கிட்ட வச்ச எல்லா வேண்டுதல்களையும் நிறைவேற்றி உனக்கான வாழ்க்கையை அழகாக்கி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இப்போது நிற்கதியாக நிற்கிறனேன்னு சொல்லி கவலைப்படாத. உன் நிழல் உனக்கு தொலையில்லாத இடத்திலும் இந்த சாயப்பா வந்து துணையாக இருப்பேன். நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் அதைவிட சிறந்ததை உனக்கு கிடைக்க செய்வேன் என் செல்லமே. என் ஆசீர்வாதம் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. மற்றவங்க உன்னை என்ன சொன்னாலும் எப்படி நடத்தினாலும் நீ கோபப்படக்கூடாது. ஏன்னா நீ என் மீது கலப்படமற்ற அன்பு வச்சிருக்க. அப்படி இருக்கும்போது அடுத்தவங்க உனக்கு கெடுதல் சொன்னாங்க, தப்பாக பேசினாங்கன்னா அதுக்குரிய தண்டனையை நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் உன் வாழ்க்கையும் உன் வேலைகளையும் மட்டும் சரியாக வாழ தயாராகு. உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்க, உன்னை நல்லபடியாக வாழ வைக்க இந்த சாயப்பா இருக்கும்போது நீ பொறுமையாக இருக்கணும் என் செல்லமே. உன் வாழ்க்கைங்கிறது பல ஆச்சரியங்கள் நிறைஞ்ச அற்புதமான நல்ல விஷயமா இருக்கு. இப்போ நீ எதை பார்த்து பயங்கரமாக இருக்குன்னு நினைக்கிறியோ அதுதான் கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில் அமைதியும் மகிழ்ச்சியும் தரும் விதமாக மாறும். அதனால் எந்த விஷயத்தையும் பார்த்து பயப்படாத. என்ன செய்ய போகிறோம் நம்பிக்கை இழக்காதே. எல்லாவற்றையும் உன்னால் சிறப்பாக செய்யவும் முடியும், ஜெயிச்சு சாதிக்கவும் முடியும். எந்த இடத்திலும் உன் தன்மானத்தையும் சுயமரியாதையும் நீ விட்டு கொடுக்கக்கூடாது. உன் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை என்கிட்ட சொன்னீனா இந்த சாயப்பா உன் ஆசைகள் அனைத்தையும் பல மடங்கு உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். உன் மனசில் இருக்கிற கவலைகளை எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நில்லு. உனக்கு நிழலாக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்கக்கூடாது என் செல்லமே. உன் வாழ்க்கை என்னால் புதுப்பிக்கப்படும். நான் உனக்கான நல்லதை செஞ்சு கொடுப்பேன் நம்பு. நான் உன் கூட இருக்கேன்ற நம்பிக்கையோட உன் கடமைகளை நீ செய்யும் போது கண்டிப்பாக அது எல்லா விதத்திலும் உனக்கு வெற்றியை கொடுக்கும். உன் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கவும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கவும் இந்த சாயப்பா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். ஏன்னா கவலைகளும் கண்ணீரும் இங்கு நிரந்தரமில்லை. நீ நினைக்கும் நம்பும் வணங்கும் இந்த சாயப்பா மட்டுமே உனக்கு நிரந்தரன்றதை நீ புரிஞ்சுக்கணும். என் துணையோட உன் வாழ்க்கையில் இனி நடக்கிற அத்தனை விஷயங்களையும் நான் சிறப்பாக நல்லபடியாக நடத்தி கொடுக்குறேன். முழுமையாக பரிபூரண சரணாகதி அடைஞ்ச உன்னை உன் வாழ்க்கையில் வெற்றி பெற வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் கடமைகளை மட்டும் நீ கண்ணும் கருத்துமா கவனமாக செஞ்சினா போதும். நீ கனவுல கூட நினைக்காத சந்தோஷமான வாழ்க்கையை இந்த சாயப்பா உனக்கு அமைச்சு கொடுத்துருவேன். உன் வாழ்க்கையில் நான் உனக்காக அற்புதங்களை செய்ய திட்டம் போட்டு வச்சுருக்கேன். நீ எதிர்பார்ப்பதை விட இப்போ உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. நீ எப்போதும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் கவலைப்படுவதோ பயப்படவோ வேண்டாம். உனக்கு அனைத்தையும் தாங்கும் வலிமையையும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியத்தையும் கொடுக்க நான் இருக்கேன். அப்படி இருக்கும்போது ஏன் நீ என்னவோ தனியாக இருக்கதா நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க? உனக்காக உன் கூடவே துணையாக இந்த சாயப்பா இருக்கேன்றதை உணர்த்துவதற்காகவே என் உருவத்தை உன் கண்களில் காட்டினேன். கண்டிப்பாக 1 மடங்கு 2 மடங்கு 3 மடங்கு அல்ல, உனக்காக 10 மடங்கு அதிர்ஷ்டத்தை உன் கைகளிலேயே கொண்டு வந்து நான் சேர்த்துருவேன். நீ கவலைப்படுற பிரச்சனைகளையும் சரி செஞ்சு கூடிய சீக்கிரமே எல்லாத்துக்கும் ஒரு நல்ல முடிவு கட்ட போகிறேன். இப்பொழுதே உன் மனசுக்கு நிறைவான மன நிம்மதியை கொடுத்து உன் வாழ்க்கையில் மிக அழகான மகிழ்ச்சியையும் இந்த சாயப்பா கொடுப்பேன் என் செல்லமே. சில நேரங்களில் சில காயங்களால் மட்டுமே உன்னை நேர்த்திப்படுத்த முடியும். மனக்காயங்களோ கஷ்டங்களோ வரும்போது ஐயோ இப்படி நடந்துச்சேன்னு பயப்படாதே, வருத்தப்படாதே. உன்னை பலப்படுத்தி பக்குவமாக்கிக்கிட்டு உன் வாழ்க்கையில் அனைத்தையும் எதிர்கொள்ள தயாராகு. சில வேதனைகள்
உன்னால் தாங்க முடியாததாக உனக்கு தோன்றலாம். ஆனால் இந்த சாயப்பா யாராலும் தாங்க முடியாத கஷ்டத்தை கொடுக்கவே மாட்டேன். யாரால் எதை எப்படி சமாளிக்க முடியுமோ தெரிஞ்சுதான் அவர்களுக்கு அதை கொடுப்பேன். நான் உனக்கு கொடுத்த கஷ்டங்களையும் சமாளித்து கண்டிப்பாக உன்னால் சந்தோஷமாக வாழ முடியும் என் செல்லமே.